ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நீ விரும்பி கேட்டதை இதோ உன் முருகன் கொடுக்க வந்துள்ளேன், உன்னிடத்தில் சேர்க்க வந்துள்ளேன். தவற விட்டு விடாதே என் செல்லமே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள்தான் வெகு தூரத்தில் இல்லை. இந்த நல்லதொரு நாளில் உனக்கான நல்ல செய்தியோடு இந்த முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். நீ ஏங்கி தவித்தவற்றை உன் கைகளில் சேர்த்துவிட்டு நீ இழந்த நிம்மதியை உன் மனதில் சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாதே. உன் ஏக்கத்திற்கும் தவிப்பிற்கும் நல்லதொரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என் செல்லமே. உன் வாழ்நாளில் மகிழ்ச்சியை நிறைக்க நீ எதிர்பார்த்த பல நல்லதொரு நிகழ்வுகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். அதுவும் இன்றிலிருந்தே நீ விரும்பியதை கேட்டதை இந்த நொடி முதலே உன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற நான் ஆரம்பித்து விட்டேன் இந்த முருகப்பெருமான். இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கும். பயப்படாமல் இரு. உன் வாழ்வில் நல்லவைகள் நடக்கத் தொடங்கிவிட்டன. இனி எல்லாமே வெற்றிதான் என் செல்லமே. உனக்கான நல்லதொரு பாதையை இந்த முருகப்பெருமான் உருவாக்கிவிட்டேன். நீ செய்த நன்மைகளும் நல்ல எண்ணங்களும் உனக்கு நல்லதொரு பலன் தரும். உன் வாழ்க்கை அழகான பூக்கள் பூக்கும் பூந்தோட்டமாய் பூத்து குலுங்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, உனக்காக எல்லா அம்சங்களும் நிறைந்த வாழ்க்கை காத்திருக்கு. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே உள்ளது என நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். கவலைப்படாத. நீ செய்த நன்மைகளும் உன் நல்ல எண்ணங்களும் நிச்சயமாக பலன் தரும். முருகா முருகா என்று என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உன்னுடன் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. ஏனென்றால் நீ சாதிக்க பிறந்துள்ளாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல் இருக்க இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் மாறும். நம்பிக்கை வாழ்க்கையை அழகாக மாற்றிவிடும். நீ சிந்தும் கண்ணீர் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். கவலையை நினைத்து நீ அழுதது போதும். நீ எதிர்பார்த்தது இன்று நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் அருளால் நிச்சயமாக உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம், தொழில், வியாபாரம் எல்லாம் நல்லபடியாக நடக்க உனக்கு நான் அருள் பாலிக்கிறேன். கலங்க வேண்டாம். மீண்டும் எழுந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் விழுகின்றது, எழுகின்றது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். ஆனால் உழைக்காமல் எதையும் அடைய விரும்பாதே. உழைக்காமல் எதையும் அடைய விரும்ப வேண்டாம். உன் உழைப்புக்கு மேலும் எதையும் அடையவும் விரும்பாதே. நேரம் இருக்கும்போது நீ செய்ய வேண்டியதை செய்துவிடு. யாராலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை மட்டும் நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் நெருங்கக்கூட விடமாட்டேன். முருகப்பெருமான், நான் உன் கூட இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? சந்தோஷமாக இரு. நான் உன் அருகில் இருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு நீ அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே. நான் யாருக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறேனோ அவர்களை முதலில் முற்றிலும் பரிசுத்தப்படுத்தி விடுவேன். அவர்களிடத்திலிருந்து தீய குணங்களை அகற்றி அவர்களை முதலில் சுத்தமாக்குவேன். கர்வம், பாவம், தீமை, கோபம், துன்பம், கர்மா என்ற அனைத்தையும் அவர்களிடத்திலிருந்து பறித்து கொண்டு அவர்களின் மனதை ஒருநிலைப்படுத்துவேன். அவர்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து அதை அவர்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறார்கள் என்றும் அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் எப்படி நேர்மையாக வெளிவருகிறார்கள் என்பதையும் நான் தெரிந்து கொள்வேன். எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி நேர்மையாக எதிர்கொள்கிறார் என்பதையும் நான் அறிந்து கொள்வேன். துன்பங்களை என் செல்ல பிள்ளைகளுக்கு வழங்கும்போது ஒரு நிமிடம் கூட அவர்களை விட்டு நான் பிரிந்திருக்க மாட்டேன். அவர்களுடனே பயணம் செய்து அவர்களை தொடர்ந்து கண்காணித்து பாதுகாப்பேன்.
என் செல்ல குழந்தைகளின் நற்குணங்களை மென்மேலும் அதிகப்படுத்தி தக்க சமயத்தில் அவர்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுவதுமாக வழங்கி அவர்களை வாழ்க்கையில் உயர்த்துவேன். முருகா முருகா என்று என்னை முழுவதுமாக நம்பும் என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அவர்களை பாதுகாப்பது எனது கடமை அல்லவா? கவலைப்படாதே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உனது பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் அத்தனையும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. என்னிடம் நீ அளவு கடந்த பக்தியையும் என்மேல் நீ மிகவும் அபரிதமான நம்பிக்கையையும் என் போதனைகளையும் கடைபிடித்து அதன்படி நீ வாழ்ந்து வந்த வாழ்க்கையும் உன்னை என் செல்ல பிள்ளையாக மாற்றிவிட்டது. ஆகவே உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சிறப்போடு வாழ வைக்கும் நல்ல நேரம் இப்போது நெருங்கி வந்து விட்டது. ஆகவே உனது கடந்த காலத்தையும் அந்த காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. நீ ஒன்றை மிகவும் எதிர்பார்த்து விருப்பப்பட்டு என்னிடம் வேண்டிக் கொண்டாய் அல்லவா? நீ எதிர்பார்த்தது இப்போது என் கையில்தான் உள்ளது. இனி நீ கவலைப்பட தேவையே இல்லை. சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு, வளமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்து கொண்டு போகப் போகிறேன். சோதனை காலங்களை நீ கடந்துவிட்ட காரணத்தினாலும் கர்ம வினைகளை எல்லாம் நான் கரைந்தோட செய்து விட்டதாலும் இனி எந்த பயமும் வேண்டாம், எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். நான் இனி உனக்கு சுகமான வாழ்க்கையை கொடுத்து நிச்சயமாக சீரும் சிறப்போடு வாழ வைப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆகவே நீ துன்பமில்லாத, துயரமில்லாத மகிழ்ச்சியான வாழ்வை வாழ நான் இப்போது முழுமையான அடித்தளத்தை அமைத்து கொடுக்கப் போகிறேன். இனி நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் நீண்ட நாட்களாக வேண்டி விரும்பி கேட்டதையும் இந்த முருகப்பெருமான் கட்டாயம் நிறைவேற்றி தருவேன். கவலைப்படாதே. உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தர மிக ஆயத்தமாகிவிட்டேன். ஆம் செல்லமே, யார் மறந்தாலும் மறப்பார்கள். ஆனால் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். என் மனக்கணக்கு புத்தகத்தில் உன் பிரார்த்தனை பற்றி எழுதப்பட்டு விட்டது. பொறுமை காத்திரு. நிச்சயமாக உறுதியாக நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ விரும்பி கேட்டதை இதோ உன் முருகப்பெருமான் தந்து விட்டேன், கொடுத்து விட்டேன். ஆகவே இப்பொழுது உனக்கு முகம் மலர்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.